வெட்டிவேர் சப்பரத்திலே வெட்டிவேர் வாகனத்திலே அழகர் ஆற்றிலே இறங்குவதற்கு கிளம்புகிறார். அழகரை பார்த்த கூட்டம் கரகோஷம் எழுப்புகிறது. அழகரை பார்த்து கோவிந்தா கோஷத்தை எழுப்புகிறது. துருத்தி பிடித்து கொண்டு நீர் தெளிப்பவர்கள் அழகரின் மீது நீர் தெளித்து கொண்டிருக்கிறார்கள். சர்க்கரை செம்பிலே தீபம் ஏற்றி அழகருக்கு காட்டுகிறவர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். வாழை பழத்தை சூறை விடுபவர்கள் சூறை விட்டு கொண்டிருக்கிறார்கள். அழகர் இறங்குவதை பார்த்தவுடன் கூட்டம் ஆர்ப்பரிக்கிறது. வைகை நதிக்கரை முழுவதும் மக்கள் வெள்ளம் திரண்டு இருக்கிறது. சாமி கண்டதும் பாதி சனங்க சாமி ஏறி ஆடுது. சாதி சனங்க கோடி சனங்க சாதி மறந்து கூடுது. சாமி கண்டதும் பாதி சனங்க சாமி ஏறி ஆடுதே சாமி ஏறி ஆடுதே. சாதி சனங்க கோடி சனங்க சாதி மறந்து கூடுதே சாதி மறந்து கூடுதே. உச்சி அழகர் பார்த்த கிறுக்கு உச்சந்தலையில் ஏறுதே உச்சந்தலையில் ஏறுதே. சண்டை மறந்து கலகம் மறந்து சமாதானம் கூடுதே சமாதானம் கூடுதே. வந்தோம் திரண்டு வந்தோம் மதுரை வந்தோம் அழகர் வாழியவே வந்தோம் அழகர் வாழியவே. கண்டோம் அழகர் கொண்டோம் மகிழ்வு கொண்டோம் மதுரை வாழியவே கொண்டோம் மதுரை வாழியவே. கொண்டோம் உணர்ச்சி கொண்டோம் எழுச்சி கொண்டோம் இதயம் வாழியவே கொண்டோம் இதயம் வாழியவே கொண்டோம் இதயம் வாழியவே. வாராரு வாராரு அழகர் வாராரு. இவ்வளவு சிறப்போடு அழகர் ஆற்றங்கரையில் இறங்க வருகிற பொழுது நாம் அழகரை சேவிக்காமல் இருந்தால் வருங்கால வரலாறு என்ன சொல்லும்? இவன் ஆற்றை காணாதவன் அழகரை சேவிக்காதவன் என்று சொல்லுமா இல்லையா?